ஹாய். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 2 மணி ஆகுது. இவ்வளோ நேரம் வெயில் அடிச்சிட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தா மழை பெஞ்சிட்ருக்குதுங்க. அதுவும் சாதாரண தூறல் இல்ல, நல்ல மழையே விழுந்துட்டுருக்குது. பார்த்தா உங்களுக்கே தெரியும். கிளைமேட் டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த மதிய டைமில் வெயில் அடிச்சிட்டு இருந்த டைமில் இப்படி மழை வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. எப்போ இந்த டைமில் வந்து நல்ல காற்று, வெயில் அந்த மாதிரி தான் அடிச்சிட்ருக்கோம். இப்போ பார்த்தா மழை பெஞ்சிட்ருக்குது. ஏதோ ஊட்டி கொடைக்கானலில் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. தெரியுதா உங்களுக்கு பார்த்தா? ஓகே, தேங்க்யூ.